Hello students, good morning. Today we are going to see Standard 4 Term 2 Maths subject. The topic of unit is measurements. Let us recall our previous class. In our previous class we see multiplication. Multiplication topic is standard algorithm. Lattice method and then so multiplication la irukkakudiya exercise 2.2 la irundhu 2.6 la irukkakudiya one word word problem in the last class pathom next one. Today our topic is measurement of weight. First we see what is mean by measurement. Measurements are the important basic units in our daily life. Measurement is finding a number that shows the size or amount of something. We can measure the length, weight, and capacity. Weighing object using non-standard units. Two types of units given. So first one non-standard and then standard units. Students, what is this? This is an tamarind seeds and stones. These are weighing object in a non-standard units. See this picture. Different weighing instruments are used to measure weight. This one standard units. See this picture. What is this? Common balance, digital balance, weight machine, spring balance. Students, this different types of instrument are used to measuring weight. This picture is a common balance. Vegetable fruits are measuring the weight of instrument. This is an digital balance. This instrument is a spring balance. Let us know the weighing stones are a gram and kilogram. These are weighing stones. This is an 2 kg stone, 1 kg, 500, 200 gram, 100 gram, 50 gram. These are weighing stones used in common balance. Okay students, your maths book page number 24 take unit 4 measurements. Introduction. Nisha and Joe were friends. Nisha had a pet animal. It was a dog. Its name was Arjun. It was 25 kg weight. Joe had a pet animal. It was a cat. Its name was Pooja. It was 50 kg weight. Okay students, you see this picture. Which animal is heavy? Cat or dog? Cat vandittu weight adhigama irukka la dog vandittu weight adhigama irukka? Dog. Very good. Next one. Which is heavy? Book or paper? So paper is a lighter weight. Ena ore or paper da irukana book la nariya papers irukku la appa book da vandittu enna irukku heavy. So book is heavy. Next one, which is heavy, ball or balloon? So ball vandittu weight adhigama irukum, balloon vandittu lighter ah irukum, appo ball is a heavy weight. Next, which is heavy, ball or iron balloon? Iron balloon na iron ball vandittu irumbu, so iron ball is a heavy. So which is heavy? Iron ball. Next, cold
pepper, tea powder, silver, coffee powder, etc. are measured by grams. So lighter weight இருக்கிறது வந்துட்டு மெஷர் பண்ணுறது வந்துட்டு என்னென்னா கிராம். நெக்ஸ்ட் ஒன், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் ரைஸ் ஆர் மெஷர் இன் கிலோகிராம். ஸோ ஹெவியர் வெயிட்டாக இருக்கிறது இல்லையா, அதை வந்துட்டு மெஷர் பண்ணுறது எதுனா கிலோகிராம். ஸோ ஷார்ட் ஃபார்ம் கிலோகிராம் இஸ் ரிட்டன் ஆஸ் கேஜி. ஸோ கிராம் இஸ் ஷார்ட் ஃபார்ம் ஜி, மில்லிகிராம் இன் ஷார்ட் ஃபார்ம் எம்ஜி. ஸோ நெக்ஸ்ட் ஒன், பேஜ் நம்பர் 25, எஸ்டிமேட் அண்ட் டிக் த கரெக்ட் ஆப்ஷன்ஸ், ஃபைண்ட் த வெயிட் வெதர் இட் இஸ் அண்ட் கிராம் ஆர் கிலோகிராம். ஸோ பிக்சர்ஸ் கிவன், கிராம் கிலோகிராம். ஸோ வந்துட்டு பிக்சர்ஸ் கொடுத்துருக்கு, அது வந்துட்டு ஃபைன் பண்ணுற இதுனா வெயிட் வெதர்னே கிராம் ஆர் கிலோகிராம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் கென். ஸோ கென் இஸ் கிராம் ஆர் கிலோகிராம். ஸோ கிலோகிராம். நெக்ஸ்ட் ஒன் ஃபெதர், கிராம். ஸோ வெயிட் வந்துட்டு அது லைட்டராக இருக்குது அதனால் கிராம். நெக்ஸ்ட் பென். ஸோ பென் இஸ் அ லைட்டர் வெயிட், ஸோ தட் இஸ் கிராம். நெக்ஸ்ட் ஒன் வுட். வுட் இஸ் அ ஹெவியர் வெயிட், ஸோ தட் இஸ் கிலோகிராம். நெக்ஸ்ட் டாக். டாக் இஸ் அ கிலோகிராம். ஆப்பிள்ஸ், ஆப்பிள்ஸ் கிராம்லேயும் வாங்குவோம் கிலோகிராம்லேயும் வாங்குவோம். ஸோ இதில் டிக் பண்ணாலும் ஓகே. நெக்ஸ்ட் டிஃப்ரெண்ட் வெய்கிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆர் மெஷர் டு மெஷரிங் வெயிட். ஆல்ரெடி சீன் காமன் பேலன்ஸ், டிஜிட்டல் பேலன்ஸ், வெயிட். ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போனோம்னா வெயிட் போடுவாங்க இல்லையா, தட் இஸ் வெயிட் மிஷின். ஸ்ப்ரிங் பேலன்ஸ். ஸோ ஸ்ப்ரிங் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்துட்டு இதில் இது பண்ணி நாம் என்ன பண்ணுவோம்னா வெயிட் வந்துட்டு மெஷர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன், பேஜ் நம்பர் 26, அப்சர்வ் த கிவன் பிக்சர் அண்ட் சர்க்கிள் த கரெக்ட் வெயிட். ஸோ கேட் கிவன், ஸோ கேட் இஸ் அ 5 கிராம் ஆர் 5 கேஜி. 5 கிராமாக இருக்குமா இல்லை 5 கேஜியாக இருக்குமா? ஸோ வெயிட் அதிகமாக தானே இருக்கும், அப்போ அது என்னது 5 கேஜி. நெக்ஸ்ட் ஒன் ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜ் 160 கிராம் இருக்குது, 160 கேஜி இருக்குது. ஸோ ஹெவியர் வெயிட், அப்போ என்ன வரும் 160 கேஜி. நெக்ஸ்ட் ஒன் வேன், 2000 கிராம், 2000 கேஜி. அப்போ கிராமா கேஜியா? அப்போ கேஜி, ஏன்னா ஹெவியர் வெயிட். நெக்ஸ்ட் ஒன் லீஃப். லீஃப் இஸ் அ லைட்டர், ஸோ 1 கிராம், 1 கேஜின்னு கொடுத்துருக்கு, அப்போ 1 கிராம். நெக்ஸ்ட் ஒன் பேர்டு. பேர்டு இஸ் அ லைட்டர் வெயிட், ஸோ 50 கிராம், 50 கேஜி. ஸோ 50 கிராம். தீஸ் ஆர் ஆல்ரெடி சீன், லெட் அஸ் நோன் தஸ் வே வேக்கிங் ஸ்டோன்ஸ் ஆர் இன் கிராம்ஸ் ஆர் கிலோகிராம். ஸோ வேக்கிங் ஸ்டோன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வேக்கிங் ஸ்டோன்ஸ் இருக்குது, கேஜி கிராமில் இருக்குது. விசி 2 கேஜி, 1 கேஜி, 500 கிராம், 200 கிராம், 100 கிராம், 50 கிராம், 500 கிராம். ஸோ 500 கிராமும் ப்ளஸ் 500 கிராமையும் நம்ம ஆட் பண்ணும்போது 1000 கிராம்னு இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 27. ஸோ அப்பில் பாருங்கள், 200 கிராம் ப்ளஸ் 1000 கிராமுக்கு எந்தெந்த ஸ்டோன் எல்லாம் நம்ம ஆட் பண்ணால், வேக்கிங் ஸ்டோன் ஆட் பண்ணால் 1000 கிராம் வரும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 200 கிராமை வந்துட்டு 5 டைம்ஸ் ஆட் பண்ணால் 1000 கிராம் வரும். நெக்ஸ்ட்டு 100 கிராமை வந்துட்டு 10 டைம்ஸ் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணும்போது 1000 கிராம்ஸ் வரும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம்ஸ். ஸோ 1 கேஜி ஈக்குவல் டு 1000 ஜி. ஸோ சேஞ்ச் இன்ட்டு கிராம்ஸ் அண்டு கிலோகிராம், நம்ம கிராம்லேருந்து கேஜியை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், 1 கேஜிக்கு ஹவு மெனி கிராமு? 1000 கிராம் பி. அப்போ 2 கேஜிக்கு ஹவு மெனி கிராமு? 2000 கிராம். நெக்ஸ்ட் ஒன் 3000 கிராம் கொடுத்துருக்கா, அப்போ அது ஹவு மெனி கேஜியாக இருந்தால் அது வந்துட்டு 3000 கிராமாக இருக்கும். அப்போ 1 கேஜிக்கு 1000 கிராம், அப்போ 3000 கிராமுக்கு 3 கேஜி. இப்போ 15 கேஜிக்கு 15000 கிராம், 23 கேஜிக்கு 23000 கிராம். இது வந்துட்டு உனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு சடனாக சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அது எப்படின்னு பார்க்கலாம். சி, 1 கிலோகிராம் ஈக்குவல் டு 1000 கிராம்ஸ், 1 கிராம் ஈக்குவல் டு 1000 மில்லிகிராம்ஸ்.
Next we see conversion kilogram into gram. So question given 5 kg. Already you know 1 kg equal to 1000 gram. So how many kg? 5 kg. So 5 kg ku 5 × 1000 gram. So short a g write panikku seringla. Appa nam add panumbodhu multiply pandra. Appa 0 5 is 0 0 5 is 0 0 5 is 0. So 1 5 is 5. So 5000 gram. So answer is 5 kg equal to 5000 grams. அடனா என்னால நான் சொல்ல முடியல கிராம் kg வந்து கிராமா கன்வர்ட் பண்ண முடியல அப்படிங்கும்போது நம்ம கன்வர்ஷன் சம் யூஸ் பண்ணி கூட என்ன பண்ணிக்கலாம் நம்ம ஆன்சர் போடலாம். சோ 5 kg equal to 5000 gram. This is an one digits. Next பாத்தீங்க அப்படினா 2 digits கொடுத்துக்க 23 kg னு கொடுத்துக்க. அப்ப 23 kg வந்து நம்ம கிராமா கன்வர்ட் பண்றோம். சோ கன்வர்ட் பண்ணும்போது 1 kg equal to 1000 gram. So 23 kg. Question is 23 kg. So multiply பண்ணும்போது 23 × 1000 g. So 23 நம்ம multiply பண்ணுவோம் 0 ல multiply பண்ணும்போது 0 23 is 0. Next 0 23 0 0 23 0. So எந்த நம்பரால நம்ம 0 multiply பண்ணாலும் so answer is 0. So 1 × 23 23. So 23000 grams. So answer is 23 kg equal to 23000 gram. Next third sum 15 kg. So 1 kg equal to 1000 gram. 15 kg equal to, so 15 × 1000 gram. So 15 × 1000. So 0 15 0 0 15 0 0 15 0. So 1 15 is 15. So answer is 15000 gram. This is an kg into gram conversion. Okay students, today we are going to see measurements of weight unit 4 measurements paathom seringla. Measurements la enna enna paatha appadina weighing object non standard units na enna nu paathom. Standard units vandu weighing instrument enna nu paathom enna nu sollittu paathom. Weighing stones pathi paathom. Different types of weighing instruments are used in measuring weight pathi paathom. Next one, so conversion vandu eppadi pananum paathom. kg la irundhu gram vandu eppadi convert pannadunu sollittu paathom. Thank you students.